අපේ දැන් පේනවා ඇති ගෙවල් එහෙම ඔක්කොම යට වෙලා තියෙන්නේ. இந்த வீடியோ ஸ்ரீலங்காவில் உள்ள மொத்த பேருக்கும் போய் சேரணும். இப்போ நாங்கள் இருக்கிறது கெலியோ டவுன். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட ஊர்களில் முக்கியமான ஒரு இடம் இந்த கெலியோ டவுனும். அடுத்தது கல்கமுவ, கம்போல, பெனிதனி, பேராதனி, கெண்டி அப்படின்னு நிறைய ஊர்கள் பாதிக்கப்பட்டிருக்குது. இப்போது வெள்ளம் வந்து 6 நாள் ஆகுது. பொதுமக்கள் அவங்களால முடிஞ்ச சப்போர்ட்டை தந்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஆனால் இந்த கவர்மெண்ட் இன்னைக்கு வர இந்த 6 நாளைக்கும் எந்த ஒரு சப்போர்ட்டுமே தரலை, யாருமே பார்க்க கூட வரலை. இந்த கெலியோ டவுனை பார்த்தீங்கன்னா தெரியும், குப்பையெல்லாம் அழுகி அவிஞ்சி புழு பூத்து ஊரு ஃபுல்லா நாறுது. இதால ஏதாச்சும் நோய்கள் வந்தா மக்கள் பாதிப்படைஞ்சா யாரு பொறுப்பு? இன்னும் இதெல்லாம் அள்ளிட்டு போக ஒரு குப்பை லொரி கூட வரல. மக்கள் தண்ணி இல்லாம 6-7 நாளா தவிக்கிறாங்க. இன்னும் கவர்மெண்ட்ல இருந்து ஒரு தண்ணி பவுசர் கூட வரல. மக்களோட சிச்சுவேஷனை மக்களே சொல்லுவாங்க. கடைசி வரை இந்த வீடியோ பாருங்க, எல்லாருக்கும் போய் சேரணும். இப்போ சார் கல்கமன் ஊர்ல பெரிய ஒரு ஊர், அதில் எத்தனை குடும்பம் மிகுது, எத்தனை குடும்பம், எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க? கல்கமுன்னு பொறுத்தவரையில் இது கிட்டத்தட்ட நேர்பாதை உண்டு. 200 மீட்டர் நேரமான ரோடு உண்டு. 2 பகுதிகளாக பிரித்து 300 மீட்டர் அகலப்பகுதியில் காணப்படக்கூடிய ஒரு பிரதேசம். இதில் அன்னளவாக மகாவலியை அன்றி ஓடக்கூடிய ஒரு பிரதேசம். இந்த மகாவலி ஆறு வந்து அன்றி போகுது இந்த கிராமத்தை. அந்த அமைப்பில் 1500 குடும்பங்கள் இருக்கிறாங்க. அதில் அன்னளவாக 1100 குடும்பங்களுக்கு மேலே මුළුමයාන පාදිපකුල්ලාන කුඩුමංගලහ කනපටරංග අපි කෙලුවේ කළුවම පොල්මැන්ඩිය. එතකොට වැඩිම හානියක් වෙලා තියෙන අපිට. අපේ දැන් පේනවා ඇති ගෙවල් එහෙම ඔක්කොම යට වෙලා තියෙන්නේ. මෙතන විස බීජ ගොඩක් තියෙනවා. අපිට කරන්ට් එක තිබෙන්නේ අද තමයි ආවේ. වතුර අපිට තාමත් නැහැ. මේ දේවල් සුද්ධ කරගන්නවත් අපිට වතුර නැහැ. රජයෙන් කිසිම කෙනෙක් ආවේ නැහැ බලන්නවත්. දැන් මෙතන ලෙඩ රෝග බෝ වෙනවා. ඒ කිසිම දෙයක් අපිට කරගන්න විදිහක් නැහැ. අනෙක දැන් මේ අපි ඉවත් කරන කැලිකසල ඔක්කොම එහෙමම තියලා තියෙන්නේ. දැන් මේවා නගර සභාවෙන් ඉවත් කරගත්තොත් තමයි ඉතිරි වැඩ කොටස අපිට ආරම්භ කරන්න පුළුවන්. අනෙක අපි වතුර ගන්නේ ගංගෙන් තමයි මේවා දාලා මෝටර් දාලා ගන්නෙ. තවම වතුර ගෙවල් වලට ආවේ නැහැ. එතකොට ලයිට් අද දීලා තියෙනවා. අනෙක මේ පොඩි ළමයි ගොඩාක් ඉන්නවා. දැන් මේවා විස බීජ හරණය කරන්න වෙනවා. එතකොට ලෙඩ රෝග හැදෙනවා. අපිට කැම බීම හැමදේම ලැබෙන්නේ පල්ලියෙන්. හැමදේම අපිට පල්ලියෙන් තමයි ලැබෙන්නේ. වෙන කොහෙන්වත් කිසිම ආධාරයක් නැහැ. ඉතින් අපේ පවුල් 250කටත් වැඩි. ඒ ගෙවල් වල ඇස්සේ ගොඩාක් කුඩා ළමයි ඉන්නවා. එතකොට ඒවා බලා ගන්න ඕනේ. මේ ඔක්කොම ඉවත් කරලා දෙනවා නම් ගොඩාක් ලොකු දෙයක්. අනෙක ගලි බවුසර් ඔක්කොම ඉවත් කරන්න ඕනේ. ඔක්කොම කරලා දෙනවා නම් ලොකු උදව්වක් අපිට. අපි කොටු වෙලා මේ මිනිස්සු අනිත් ගම් වලට යන්නත් බැරි වෙලා හිටියේ. පාස්තාවෙන් හිටියේ. දැන් දවස් 6ක් වෙලත් රජය කිසිම සහයෝගයක් අපිට හම්බුන්නේ නැහැ. இந்த வீடியோ போஸ்ட் பண்ணதிலிருந்து அதிகமான ஷேர்ஸ், ஸ்டேட்டஸ் வைங்க, ஸ்டோரி போடுங்க, எல்லா குரூப்ஸ்லயும் இதை ஷேர் பண்ணுங்க. ஸ்ரீலங்காவில் உள்ள மொத்த மக்களுக்கும் இந்த வீடியோ போய் சேரணும். இனிமே யாருக்குமே இந்த நிலைமை வரவும் கூடாது. அப்படியே வந்தாலும் அதுக்குரிய ஹெல்ப்பை உடனடியாக வழங்குறதுக்கு அரசாங்கம் முன் வரணும்.